सरस्वती देवी भगवानी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे हरे कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे जय कृष्णा जय माता श्री जी। चैतन्य जय नित्यानंदा। जय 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 श्री चैतन्य जय नित्यानंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंदा। नित्यानंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंदा। वृंदा। Right. 17.107, right? माता जी 170। 170। हरे कृष्ण। कल्पिता हमारा शास्त्र आम्ही शाबा जानी जाती अनुरोधी थाबू से शास्त्रवाणी। कल्पिता अमरा शास्त्र हमें सभा जानी जाति अनुरोधो तो बसे शास्त्र मानी। Translation: I know that our scriptures are full of imagination and mistaken ideas. Yet, because I am a Muslim, I accept them for the sake of my community, despite their insufficient support. Hare Krishna Mataji. அவர் சொல்றாரு இந்த மாதிரி நான் வந்து நல்லா எனக்கு தெரியும் என்னோட லிட்ரேச்சர் வந்து எக்கச்சக்க கேப்ஸ் இருக்கு. ஆனாலும் வந்து நான் வந்து அதை ஒத்துக்கிறேன். எதுக்குன்னா எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னோட ரிலீஜன்னால நான் ஒத்துக்கிறேன். நிறைய தடவை நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம கர்ணரோட மென்டாலிட்டி தான். கர்ணா என்ன சொல்றாரு, தப்புன்னு தெரியும் துரியோதன், ஆனாலும் வந்து அவர் சைட்ல தான் இருப்பேன் அப்படின்னு. அதே ஃபீலிங் தான். சரிங்களா? सहजे यवन शास्त्रे आद्रदा विचारा हासिता हे महाप्रभु पूछे न आरवारा। सहजे जवन शास्त्रे आदृढ़ विचार ஆசிதா கே மகாபிரபு ஹுசைனே ஆரவார. மாமிசம் உண்பவர்களின் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவும் வாதங்களும் வலுவுடையனாக இல்லை என்று காஜி முடிவாக உரைத்தார். இக்கூற்றினை கேட்டு புன்னகை பூத்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரிடம் பின்வருமாறு மேலும் வினவினார். ஸோ பேசிக்கலி என்னன்னா, ஆர்கியூ பண்ணிட்டு என்ன மீட் ஈட்டர்ஸ் வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட் இல்ல, ரொம்ப புத்தி இல்ல அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் பண்ணாரு. இது கேட்ட உடனே சைத்தன்ய மகாபிரபு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்கிறாரு, அதாவது காசிக்கே தெரியுது, ரைட்? அது நம்ம புரிஞ்சுக்கணும், இதுதான் இன்டெலிஜென்ட் ஆளுன்னு சொல்றது. ஏன்னா அவர் வந்து சாஸ்திரத்தால இருந்தாலும் அவர் மனசால அதுதான் மீன் பண்றாரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஆர ஏக பிரசன்னகாரி துமி அமாமா यथार्थ कईबे चाले ना वंचिबे आमा। आर एक प्रश्नकारी सुन तुम्ही मामा दादा कईबे चाले ना वांजिबे आमा. அன்புள்ள மாமா, நான் உங்களிடம் மேலும் ஒரு வினாவினை எழுப்ப விரும்புகிறேன். என்னிடம் உண்மையை கூறுங்கள். தந்திரத்தினால் என்னை ஏமாற்ற முயல வேண்டாம். ஹரே கிருஷ்ண மாதா. சோ அவர் ரொம்ப கிளியரா கேக்குறாரு, எனக்கு ஒரு சந்தேகம், உண்மை சொல்லுங்க, என்ன தயவு செஞ்சு ஏமாத்திடாதீங்க ஸ்மார்ட்டா அப்படின்னு. தோமாரா நாகரிகா சாதா சங்கீதனா வாத்திய கீதா ஓலா ஹலா சங்கீதனா.
तोमर तुम्हारा तोमर नगरे गय सदा संगीतना வாத்திய கீத கோலாகல சங்கீத நர்த்தனா. உங்களுடைய நகரில் திருநாம சங்கீர்த்தனம் எப்போதும் நடைபெறுகிறது. இசையின் ஆரவாரமான சப்தம், ஆடல், பாடல் முதலியவையும் தொடர்ந்து நடைபெறுகின்றன. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சிட்டில வந்து எப்பவுமே இந்த ஷாண்டிங் நடக்குது, பாட்டங்கள் எல்லாம் நடக்குது. இப்ப கேட்க போறார் கேள்வி, இன்னும் கேட்கல அவரு. तुम्ही काजी हिंदू धर्मा विरोध अधिकारा कारी एबे ये नाकारा माना बूझीते ना पारी. तुम्ही काजी हिंदू धर्मेरा विरोध अधिकारा एबिया नकारे माना बघितना परी. Translation: as a Muslim magistrate, you have the right to oppose the performance of Hindu ceremonies, but now you do not forbid them. I cannot understand the reason why. Hare Krishna Mataji. கேக்குறாரு, இந்த மாதிரி நீ வந்து ஒரு முஸ்லிமா மேஜிஸ்ட்ரேட்டா நீ வந்து அப்போஸ் பண்ணலாம், ஆனா இப்ப நீ வந்து அதை தடுக்கிறது இல்ல, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. काजी बाले साबे तोमाया बाले गौर हरि सेई नामा आमी तोमाया संबोधन करी. हरे कृष्ण माता जी. काजी बाले साबे तुमाया बाले गौरा हरि से नामे आमी तुमाया संबोधना हरि. Translation: the Kazi said, everyone calls you Gaura Hari. Please let me address you by that name. Hare Krishna Mataji. எல்லாரும் உன்னை கௌரரி சொல்றாங்க, என்னையும் அதே மாதிரி கூப்பிட்ட விடு அப்படின்றாரு. அவரு ஓகே தான் வரு. ஹரே கிருஷ்ணா. சுனா கௌர ஹரியை பிரஸ்னேர காரணா நிபாதா ஹோவா ஆவோ யாதி தாவே கரி நிவேதனா. ಶೂನ ಗೌರ ಹರಿಯೇ ಪ್ರಶ್ನೆರ ಕಾರಣ நிப்ரத ஹரி ஜதி சபே கரி நிவேதன. கௌரஹரியே, அருள் கூர்ந்து கேளுங்கள். நீங்கள் தனியான இடத்திற்கு வந்தால் அதற்கான காரணத்தை விளக்குவேன். ஹரே கிருஷ்ணன். சீக்ரெட் சொல்றேன்னு சொல்றாரு அவரு. பிரபுபலே லோகாமராந்தரங்கஹய ஸ்பூதகரி கஹா துமி நா கரிஹா பயா. பிரபுபலே ஏ லோகாமராந்தரங்கஹய ஸ்புடகரிஹ துமி நா கரிஹ பயா. பகவான் பதிலளித்தார், இங்குள்ள அனைவரும் என் அந்தரங்க சகாக்களே, நீங்கள் வெளிப்படையாகவே பேசலாம். அவர்களை கண்டு அச்சமடைய வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ எல்லாருமே எனக்கு கான்பிடென்ஷியல் அசோசியேட்ஸ், நீங்க அவங்க முன்னாடியே சொல்லலாம், நீங்க ஒன்னும் வரி பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்றாரு. காஜி கஹே யாபேயாமி இந்துர கரே கியா கீர்த்தனா கருலின் மானா தண்ட பாங்கியா சேய் ராத்ரே சிம்மா மகாபயங்கரா நரதேஹ சிம்ம முகா கர்ஜாயே விஸ்தாரா. काजी कहे जबे आमी हिंदूर करे किया कीर्तन गरिलु माना मृदंग भागिया सेई राद्रे येह सिंह महाभयंकर नर देह सिंह मुख கர்ஜய வித்தர. காஜி கூறினார், நான் இந்துவின் வீட்டிற்கு சென்று எப்போது மிருதங்கத்தை உடைத்து சங்கீர்த்தனத்திற்கு தடை விதித்தேனோ அன்றிரவு எனது கனவில் நான் பலமான கர்ஜனையுடன் கூடிய மாபெரும் அச்சமூட்டக்கூடிய சிங்கத்தை கண்டேன். அதன் உடல் மனிதனைப் போலவும் முகம் சிங்கத்தை போலவும் இருந்தது. ஹரே கிருஷ்ணா. நரசிம்மர் வந்தாரா மாதாஜி? ஜெயஸ்ரீ நரசிம்மா. சோ அவர் வந்து அன்னைக்கு மிருதங்கத்தை உடைச்சிட்டு போயிட்டு இப்ப என்ன கேக்குறாருன்னா, அப்பா நீ வந்து முஸ்லிம் மேஜிஸ்ட்ரேட், உனக்கு எல்லா ஹக்கும் இருக்கு இல்லையா, நீ போய் வந்து இந்த மாதிரி இந்து கல்ச்சர்ல நடக்கூடாதுன்னு, ஆனா நீ ஏன் இந்த மாதிரி ஒத்துக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, நான் வந்து கரெக்ட், ஆனா நான் வந்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, நீங்க வாங்க பிரைவேட்டாங்க, அதெல்லாம் இல்ல, நீங்க எல்லாரும் முன்னாடியே சொல்லலாம், இவங்க எல்லாருமே நவங்கன்னா. சரி என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு உடைச்சிட்டு போனப்போ அன்னைக்கு ராத்திரி யாரோ ஒருத்தங்க மனித உடம்பும் முகம் வந்து சிங்கமோ அப்படின்னு. ஜெய் நரசிம்மா. நரசிம்மா
வந்தது. शयनामरा परा लापदिया चादी आता आता हासे करे दंत कंद मदी. शयन अमर ऊपर लब दिया साड़ी அட்ட அட்ட ஹாசே கரை தந்த கடமடி. நான் உறங்கிக் கொண்டிருந்த போது அந்த சிங்கம் எனது மார்பில் பாய்ந்தது. பயங்கரமாக சிரித்துக் கொண்டு பற்களை கட மட என கடித்தது. ஐயோ, அவ்வளவுதான், சிங்கம் பாஞ்சி கடகடகடன்னு கடிச்சிட்டு இருக்கான் அந்த வெறுப்பு. मोरे बुक ना कदिया गोरस्वर बाले पाड़ी मारा बुका मृदंग बदले. मोरे दुकाना का दिया कोरस्व सरबाली पद्मनु मोरा बुका मुर्दंग मृदंग बदला. Translation: placing its nails on my chest, the lion said in a grave voice, I shall immediately bifurcate your chest as you broke the Mridanga drum. Hare Krishna Mata. நீ மிருதங்கத்தை எப்படி கிச்சோ நெஞ்சியும் நான் அப்படி கிழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறாரு. मोरा कीर्तन मान करी कारी मूतो रक्षया आंखी मूड कांति पामी कांपियामी पान बदबया. मोरे मोरे कीर्तनमाना करी मुतो रचया पाकी मुदी காபியாமி பாயா படபயா. நீ எனது சங்கீர்த்தனத்திற்கு தடை விதித்துள்ளாய், இதனால் நான் உன்னை அழித்தாக வேண்டும். அவரை கண்டு மிகவும் அச்சமுற்ற நான் எனது கண்களை மூடிக்கொண்டு நடுங்கினேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பயந்துட்டார். சோ அவ்வளவுதான். இது பார்த்த உடனே ஹரே வந்து கிருஷ்ணன். ரைட், நினைச்சு பாருங்க, நம்ம கனவுல அந்த மாதிரி ஒண்ணு வந்து உட்கார்ந்தா நம்மளும் பயப்படுவோம். ரைட், சோ அதுதான் சொல்றாரு. ராத்திரி எல்லாம் அப்புறம் தூங்கவே மாட்டோம். ஆமா, ஏன்னா நான் உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னேன், ஒரு கனவுல வந்து ஒரு புலி வந்துச்சு மூஞ்சிக்கிட்ட அப்படின்னு. கண்ணை திறந்துச்சு, என்னோட பூனை தான் இருந்துச்சு. ஆனாலும் அந்த பயம் வந்து அவ்வளவு பழகின இதுவா இருந்தாலும் அந்த பயம் வந்து நம்மள டக்குன்னு ஒரு திக்குன்னு ஆயிட்டு கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு. சோ இது வந்து நம்ம நார்மலா இருக்கிறதால ஓகே, இவர் ஆல்ரெடி தப்பு பண்ணதால அதுவும் அந்த கண்டென்ட் வந்ததால வெளியே வர முடியல அப்படின்னு. அதாவது இந்த நரசிம்ம சுவாமி இது இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு சாமி வந்துடுது. மாத்தாது தடார்கள் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் எல்லாம். இங்க எங்க ரிலேஷன் அதெல்லாம் இல்ல, அது ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்றது. ஆக்சுவலா அவோபிலம் போறச்சு கூட சொன்னாங்க, அவங்க பிரசாதம் கொடுத்தா நீங்க சாப்பிடாதீங்க, ஏன்னா சிலர் இப்ப வந்து ரொம்ப டவுன் ரைட் ஆயிட்டு என்னென்னமோ மிக்ஸ் பண்றாங்க அதுல. சோ அதனால வந்து நம்ம கோயில் பிரசாதமா இருந்தா கூட நீங்க முக்கால்வாசி அவாய்ட் பண்ணுங்க. அந்த பெரிய கோயிலா இருந்தா ஓகே, பட் சின்னதா ரோட் சைட்ல எல்லாம் பண்றது நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ எதுக்கு சொல்றேன்னா, ஆர்ப்பாட்டம் பண்றது கண்டிப்பா சாமியே இல்லை. சி நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரா பண்ணுவாரு. மாத்தாது கீழே படுத்துட்டு கையில் காலெல்லாம் இது பண்ணுவாரு, சுத்தி சுத்தி வருவாரு. அதை பார்த்தா சின்ன குழந்தைங்க எல்லாம் இருந்தா பயப்படுவாங்க. அது வந்து நான் எனக்கு சாமி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சிலர் போடுறது எக்ஸ்டட்டிக் ஃபீலிங்ல கூட அவங்களுக்கு கண்ணுல தண்ணி வரும், கையில இது, அதுதான் ஃபீலிங்க தவிர யாருமே ஒருத்தர் அட்டாக் பண்ற மாதிரி போக மாட்டாங்க. இங்க வந்து நரசிம்மர் இவர் பயமுறுத்துறதால அவர் கனவுலதான் வந்திருக்காரு. பீத தேக்கி சிம்ம பாலே ஹாய சதயா தோரே சிக்ஷா கீதே கைலு தோர பராஜயா. சிங்க பலே ஹய சதய தோரே சிஷா தீதே கைலு தோர பராஜயா. என்னை அச்சத்தில் கண்ட சிங்கம் கூறியது, நான் உனக்கு பாடம் புகட்டவே உன்னை தோற்கடித்துள்ளேன், ஆனால் நான் உன் மீது கருணையுடன் இருக்க வேண்டியுள்ளது. ஹரே கிருஷ்ணன். உனக்கு சும்மா லெசன் கோர்ஸ் தான் நான் இப்படி பண்றேனே தவிர உனக்கு வந்து எதுவுமே பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சேதின பகுதா நாகி கைல உட்பாத்தா தேனி ஷாமா காரினா கரீனு பிரா நா காத்தா. ஹரே கிருஷ்ணா. ते दिन पकुद नाही कैली उत्पादा तेई समहरिना கரின பிரணாகாத. அன்று நீ பெரிய தொந்தரவு எதுவும் செய்யவில்லை என்பதால் நான் உன்னை மன்னித்து உயிருடன் விட்டு வைக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ பெருசா ஒன்னும் பண்ணல, அதனால நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஐச்சையாதி புனகரா தபே நாசாலிமு
सवम से तो मारा मारी यवन नाशिमु जैसे ऐसे जति पुनः कर तपे नासी मुख सिकुमि सवम शे तोमारे मारी ஜவன நாஷிமு. ஆனால் அத்தகு செயல்களை நீ மீண்டும் செய்தால் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். அச்சமயம் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் மட்டுமின்றி மாமிசம் உண்பவர்கள் அனைவரையும் கொன்று விடுவேன். ஹரே கிருஷ்ணா. நீங்க உன்னோண்டி இல்ல உன் ஃபேமிலி மொத்தமே நான்வெஜ் சாப்பிடுறவங்க எல்லாருமே சேர்த்து உன்னோட ஃபேமிலியோட காலி பண்ணிடுவேன் அப்படின்றாரு. ஏதபலி காஜி நீஜுவா புகதே காயிலா சுனி தேகி சர்வ லோகா ஆச்சரியமானிலா. एते बलि ये ते कही सिंह केल आमारा हैल भय ये देख नह सिंह आमारा हरि जय. இவ்வாறு கூறிவிட்டு சிங்கம் சென்றது. ஆனால் நான் அவரால் மிகவும் அச்சம் கொண்டேன். என்னுடைய மார்பில் அவருடைய நகத்தின் சின்னங்களை பாருங்கள். கிளியரா சொல்றாங்க இந்த மாதிரி பாரு என்னோட நகத்தைன்னு சொல்லி காட்டுறாரு. அதை பார்த்த உடனேதான் இவங்க நம்புறாங்க. ஏன்னா இது வந்து இயல்பா இருக்காது இல்லையா அந்த மார்க் அப்படின்னு. காஜி கஹி ஹாமி காரேனா கஹிலா செய்தின அமர கேகா பயாதா ஆ இலா. ஹரே கிருஷ்ணா. काजी कागे इहा आमी करे ना कहिला से दिन आमरा के पयदा आइला. Translation. The Kaji continued, I did not speak to anyone about this incident, but on that very day, every day, one of my orderless came to see me. Hare Krishna Mataji. சொல்றாருன்னா நான் யார்கிட்டயுமே பேசல, ஆனா அன்னைக்கே வந்து ஒருத்தர் என்ன வந்து பார்க்க வந்தாரு. யாரு அப்படின்னு பார்க்க ஆஷிகாஹி கேலு முனி கீர்த்தன நை ஷேகிதே அக்னி உல்கா மோரா முகே லாகே ஆச்சா விதே. श्रीकैकेलु मुनि कीर्तन निषेधिते அக்னி உல்கா மோர முகே லாகே அசம்பிதே. என்னை பார்க்க வந்த அந்த பணியாள் கூறினான், நான் சங்கீர்த்தனத்தை நிறுத்த சென்ற போது திடீரென்று என்னுடைய முகம் நெருப்பினால் தாக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ண. அதோட முடியல, அவர் வந்து நிறுத்தின உடனே அந்த அக்னி அவர் முகத்துக்கே வந்துச்சு அப்படின்னு. ரைட். சோ அது ஒண்டி ஒரு இன்சிடென்ட் சொல்லிட்டு அவர் நம்பல. இன்னொரு தடவையும் ட்ரை பண்ணியிருக்காரு. சங்கீர்த்தன் ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணதுல நெருப்பு அவர் முகத்துக்கிட்டே அடிக்க வந்துச்சு. பூதிலா சகல தாதி முகே ஹைல பிரணா ஏஇ பே யாதா யாயா தாராயி விவரணா சாரி. படில சகல தடி முக்கே கைல ஸ்வர்ணா ஜெயி பேயாதா ஜாயா தாரா ஏயி விவரணா. என்னுடைய தாடி எரிந்து விட்டது, என்னுடைய கன்னத்திலும் கொப்பளங்கள் உள்ளன. சங்கீர்த்தனத்தை நிறுத்தி சென்ற ஒவ்வொரு பணியாளும் அதே விளக்கத்தினை கொடுத்தனர். ஹரே கிருஷ்ணன். சோ என்னாச்சு, அவர் தாடியும் போச்சு, சரி கொஞ்சம் அந்த இங்க ரணம் இருக்கும்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி அவருக்கு உண்டி இல்ல போனவங்க எல்லாருக்குமே சரி, அவர் கோயின்சிடென்டல் ஆர்வ கோளாறு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. போன ஒருத்தருக்குமே அதுதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சோ இதோட எஃபெக்ட் பத்தி பேசுறாங்க. தாஹதேகே ராயினு முனி மகாபய பானா கீர்த்தன நா வர்ஜிதா காரே ராஹோ தாவசியா. படிங்க படிங்க படிங்க. तदा देखी राहुनु मुनि महाबाया पाना कीर्तनना ब्रिजहरा राहिनो ता விஷயா. மாதாஜி கொஞ்சம் ஸ்க்ரால் ஆகணும் டிரான்ஸ்லேஷனுக்கு. Translation. After seeing this, I was very much afraid. I asked them not to stop the congregational chanting but to go sit down at home. Hare Krishna Mataji. வெரி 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 கிளியர். என்னன்னா அவர் ரொம்ப பயந்துட்டாரு. காங்கிரேஷன் சாண்டிங் வந்து நிறுத்த வேண்டாம், தயவு செஞ்சு நீங்க போய் ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்துல வந்து போய் சொல்றாரு. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் 2 தடவை. இப்போ நீங்க நினைப்பீங்க இதெல்லாம் ஆற கதையில மாதாஜின்னு.
நிஜமாவே இருக்கு. மெக்கா இல்ல மதிரா எனக்கு சரியா தெரியாது. பட் அங்க வந்து கீழே வந்து சிவலிங்கம் இருக்கு. இதை என் ஃப்ரெண்டு தான் சொன்னா. அவ வந்து அவளோட ஹஸ்பண்ட் முஸ்லிம். ஆனாலும் அவன் என்ன ஆர்கியூ பண்ணுவானா, நிஜமாவே உங்களுக்கு வேண்டாம்னா அந்த சிவலிங்கத்தை எடுத்து வெளில போடலாம் இல்லையா? ஆனா அதை விட மாட்டாங்க அவங்க. அதுக்கு மேலதான் கட்டியிருக்காங்க மாஸ்க் அப்படின்னு. சோ சிவலிங்கம் மேலதான் அது இருக்கு அப்படின்னு. சோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அவங்களுக்கும் வந்து நிறைய பயம் சில விஷயத்துல எல்லாம். நம்மளை விட நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ்க்கு ஏன் பயம் ஜாஸ்தி கிறிஸ்டியன்ஸ்க்குன்னா, அவங்களுக்கு வந்து அவங்க கும்பிடுறதே 90% பயம்ன்ற குறிக்கோள்ல தான் அவங்க கும்பிடுறாங்க. என்னோட எனக்கு தெரிஞ்சு என்னோட நெய்பர் ஒரு பொண்ணு வந்து இந்த சோட்டா பீம் சோட்டா பீம் சீரியல் வந்து அவன் பையன் பார்த்துட்டு இருந்தான். சின்ன பையன், 3 வயசோ என்னமோ. சோட்டா பீம் அலாங் வித் கிருஷ்ணா வந்த உடனே ஒரே அலர்வா, பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, அங்க ஒரு கோயில் இருக்கு அதுக்குள்ள போவே கூடாது அப்படின்னு. ஏன் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்? ஏன்னா பயம், ரைட்? அவங்க போனாங்கன்னா மனது மாறிடணும். இப்ப நம்ம எடுத்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டோம். கோயிலுக்குள்ள போனாலும் போலனாலும் அவங்க நம்மளுக்கு ஓகே. நீ சர்ச்சுக்குள்ளேயே போனாலும் போலனாலும் ஓகே. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து பயத்தால வந்து இட்ஸ் நாட் பில்ட் அவுட் ஆஃப் ஃபியர். ஹிந்துவிசம் வந்து பாசத்தினாலையும் ரூல்ஸ்னால பில்ட் ஆயிருக்கு. பட் பாசத்தினால பில்ட் ஆயிருக்கு, ரைட்? கிருஷ்ண பிரேமன்னு சொல்றாங்க. இப்ப தவிர எங்கேயாவது கிருஷ்ண பயம்னு சொல்லியிருக்காங்களா? அபயம் அப்படின்னு சொல்லுவாங்க கிருஷ்ணர் இருந்தா. ஆனா காட் ஃபியரிங் ரிலிஜன் இல்ல நம்மளுது, காட் லவ்விங் ரிலிஜன். உங்களுக்கு புரியுதா? நம்ம வந்து சோ லிவிங் த லைஃப் உண்டு இல்லாம லீவிங் த லைஃப் கூட நம்மளுக்கு சொல்றாங்க. அதனாலதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இறப்பு கூட பயம் இருக்காது. ஏன்னா இறப்புலயும் அவ்வளவு நிம்மதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு அந்த மாதிரி எதுக்கு சொல்றேன்னா, இட்ஸ் அ காட் லவ்விங் ரிலிஜன் நம்மளுக்கு. அதனால வந்து நம்ம காட் ஃபியர்ன்றத வந்து நம்ம ஜென்ரலா வந்து பண்ணுவோம். ரேரா தான் கண்ணை குத்திட்டோம் சாமி அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷனா சொல்லுவோமே தவிர பயத்திலேயே நம்ம வளர்க்க மாட்டோம். ஐயோ இப்ப பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு வெரி ரேர். அப்படி சிலர் பண்ணாங்கன்னா அது ரொம்ப, அட்லீஸ்ட் ரிலீஜன் அதை சொல்லல. நம்ம பகவத்கீதா அதை சொல்லி கொடுக்கல, ரைட்? ஏன்னா பகவத்கீதா டீச்சர்ஸ் இங்கேயே சொல்லியிருக்காரு சைத்தன்யா, ஹையஸ்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி. மற்ற ரிலீஜன்லயும் ஹோலி புக்ஸ் இருக்கு, இல்ல இல்ல. பட் அதுல மாற்றங்கள் இருக்கு. ஆனா 5000 வருடம் முன்னாடி எழுதினது தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அது எப்போ 20 மில்லியன் இயர்ஸ் ஆகோ நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இவருக்கு யாருக்கு, நம்ம விவஸ்வானுக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. கண்டென்ட் மாறவே இல்லாம இது லேட்டஸ்ட் எடிஷன் சொல்லலாம் அர்ஜுனுக்கு, அதேதான் அப்படின்றாரு, ரைட்? இல்லைன்னா இப்ப வந்து நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி இருக்கேன்னு சொல்லலாம். அதே மாதிரி 5000 வருடம் முன்னாடி எழுதின பாகவதம் தான் இப்பமும் இருக்கு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. தபேதான கரே ஹாயி பே ஸ்வச்சந்த கீர்த்தனா शुनी सबम लेचे आशी कैल निवेदना तबेत नगरे कैबे स्वच्छन्ते कीर्तना शुनि सबम्लेच आसी கைல நிவேதனா. அதனைத் தொடர்ந்து நகரத்தில் சங்கீர்த்தனம் தடையின்றி நடைபெறும் என்பதை கேள்விப்பட்ட மிலேச்சர்கள் அனைவரும் ஒரு புகாரை முன்வைப்பதற்காக வந்தனர். ஒரு சைடுல கம்ப்ளைண்ட் போனாலும் எங்களால ஸ்டாப் பண்ண முடியல. நகரே ஹிந்து தர்மா பாதிலா அபாரா ஹரி ஹரி துவானிதாயி நாயி சுனி ஆரா. நகரே ஹிந்துர தர்ம படில வர ஹரி ஹரி துவனி பயி நாகி சுனியாரா. இந்து மதம் அளவென்றி அதிகரித்து வருகின்றது. எல்லா நேரத்திலும் ஹரி ஹரி என்னும் சப்தமே கேட்கிறது. அதை தவிர நாங்கள் வேறு எதையும் கேட்பதில்லை. ஹரே கிருஷ்ண மதம். அதை தவிர ஒண்ணுமே கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. வெறும் ஹரி ஹரி ஒண்டிதான் கேட்க முடியுது. आरे काहे हिंदू कृष्ण कृष्ण भली हासे कांडे नाचे गाया गाड़ी आया दूली. आरमलेचे काहे हिंदू कृष्ण कृष्ण बलि हासे गांध नासे गाया गडी जाय दूली. ஒரு மிலேச்சன் கூறினான், இந்துக்கள் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறி சிரிக்கின்றனர், அழுகின்றனர், ஆடுகின்றனர், பாடுகின்றனர், நிலத்தில் விழுந்து உடலை மண்ணால் பூசிக்கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு இன்னொருத்தர் சொல்வாரு. யாரு அது? யாரோ ராதிகா மாதாஜி. ஓகே, என்ன தவிர இந்த நித்யானந்தர் சொல்ல வைப்பாரல்ல மாதாஜி. வெரி நைஸ். யார் சொன்னாங்க அது? கலாவதி மாதாஜி. நித்யானந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா அடிக்கடி வரும், ரைட்? இது எனக்கு அப்புறமா தான் தெரியும். கிருஷ்ண கிருஷ்ணா இங்க வந்து
நான் யூஸ் பண்றது வந்து மோர் ஆஃப் பக்தின்றதை விட மோர் ஆஃப் டென்ஷன். இதை விட கிருஷ்ண கிருஷ்ணா ஸ்லிப் ஆரச்சியோ வண்டி ஏதாவது பிரேக் எடுக்க கிருஷ்ண கிருஷ்ணா. என் பொண்ணு கூட ஓட்டுவோம். நீ பாட்டுக்கு தப்பு பண்ணிட்டு வண்டி பள்ளத்துல இறங்கிட்டு கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொன்னா, நான் ஆக்சுவலா அது வந்து கூப்பிடுறது கூட இல்லை, அது ஒரு ஹேபிட்டா கூட சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறம் தான் நான் படிச்சேன். உங்களுக்கும் சொன்னேன், நித்யானந்தா எந்திரிச்ச உடனே கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு. ஸோ அவரது டிவோஷன். ஸோ பட் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அதான் சொல்றாங்க, கிருஷ்ண கிருஷ்ணா. ஸோ இப்போ என்ன விஷயம்னா, கிருஷ்ணா இந்துஸ் எல்லாம் வந்து கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்கல்ல, அப்படியோ இவங்க ஹரிநாம் சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? கிருஷ்ணா கிருஷ்ணா அவன் சொல்றான் அப்படின்னு இன்டைரக்டா சொல்றாங்க. ஏன் இவ்வளவு அருள் அப்படின்னா, எப்படி அவங்க வாயில இருந்து வருது. அப்படி சொல்றப்பவே அவங்க வாயில இருந்து ஆஹ் வந்துருச்சு ஆமா, மாதாஜி. அதனால சைத்தன்யான்னு கூப்பிடுறதுக்கு முதல்ல எவ்ரி டைம் சைத்தன்யா சொல்லுவாரு, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொல்லுங்க, ஏன்னா அப்போ கிருஷ்ணாவும் சேர்த்து வரும். ரைட்? அதனால ஜென்ரலா எடுத்தா சைத்தன்யா, மோஸ்ட்லி வைஷ்ணவ சன்னியாசிகள் சொல்றது வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா இல்ல கிருஷ்ண சைத்தன்யா தான் சொல்லுவாங்க. சைத்தன்யான்னு ரொம்ப ரேரா தான் தனியா சொல்லுவாங்க. ரைட்? சோ அதனால இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுல கிருஷ்ணா கிருஷ்ணான்றது கிருஷ்ணர் பேர் இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்கா அது பில்டன் ஆயிடுச்சு அப்படின்னு. ஹரி ஹரி மாதாஜி லீவ் ஆயிக்கட்டும் மாதாஜி. மாதாஜி, leave ஆகுங்க. நான் இதோட முடிச்சுக்கிறேன். லேடிஸ்க்கு கூட மாதாஜி, கிருஷ்ணா பேர் 5 o'clock வைக்கிறாங்க. கிளாஸ். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா, அவங்க புதுசு, அவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. ரைட்? அவங்க பேசட்டும், அது அப்புறம் தான் அவங்க, ஏன்னா நீங்க கான்பிடென்ட்டா பேசுனீங்கன்னா அவங்களுக்கு வெளில வரவே மாட்டாங்க. அதனால அமைதியா இருங்க, எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. எஸ், வேற யார் கேள்வி? ஹரே கிருஷ்ணா. அண்ட் மல்லிகா மாதாஜி எப்படி போச்சு கிளாஸ்? சூப்பரா கொஞ்சம் எடுத்தாங்க. மாதாஜி நேத்து கொஞ்சம் பயம் பதட்டா இருந்தது மாதாஜி. இன்னைக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்குது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் சாப்டரா இல்ல நேத்தே ஃபர்ஸ்ட் சாப்டர் ஸ்டார்ட் நேத்து பண்ணிட்டாங்களா? ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சிட்டு மாதாஜி. இன்னைக்கு செகண்ட் சாப்டர். எத்தனை பேர் வந்தாங்க? அதான் நம்ம பழைய டிவோட்டி எல்லாமும் நிறைய பேர் இருந்தாங்க. மொத்தத்துல 27 பேரு. 11 பேரும் நம்ம நியூ அட்மிஷன் மாதாஜி. வெரி நைஸ், வெரி நைஸ், வெரி ஹாப்பி. மாதாஜி மார்னிங் இல்ல மாதாஜி, 7 பேர் தான் வர்றாங்க. ஒருத்தர் வர்றேன்னு சொல்லியிருந்தாரு, அவருக்கு இன்னைக்கு போன் பண்ணி கேட்டேன் மாதாஜி, நாளைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காரு மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி, தேங்க்யூ சோ மச், வெரி நைஸ். மாதாஜி, ஹரே மாதாஜி, கிருஷ்ணா மாதாஜி. நேத்து 9 மணி வந்து 9 மணி 7 பேருக்கு குரூப்ல போன் பண்ணேன் மாதாஜி. மாதாஜி. ஒன் செகண்ட், புஷ்பா மாதாஜி சொல்லட்டும், அப்புறமா சொல்லுங்க பத்மா மாதாஜி. எஸ் மாதாஜி 9 மணி குரூப் வடிவுக்கரசி மாதாஜி குரூப் மாதாஜி. நாங்க 20 22 பேருக்கு பண்ணதில்ல 17 பேர் வந்திருந்தாங்க மாதாஜி. வெரி நைஸ். வராதவங்களுக்கு இன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க எனக்கு வேற வேலை இருந்ததுனால வர முடியலைங்கிறாங்க. 2 பேரும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். பரவாயில்ல மாதாஜி, நல்லா நடந்துச்சு. பார்த்துட்டே இருக்கலாம், தினம் கூப்பிடலாம் மாதாஜி. இல்ல ஒருத்தருக்கு அம்மாக்கு உடம்பு சரியில்லை மாதாஜி, டாக்டர் அட்மிட், எனக்காக வேண்டிக்கோங்க நிறைய. தாராளமா நான் 3 தடவை ஹரே கிருஷ்ணா சொல்றேன், உங்க அம்மா நல்லா ஆகட்டும், நீங்க கிளாஸ்ல வந்து சேருங்கன்னு சொன்ன மாதாஜி. வெரி நைஸ். மாதாஜி, நான் வந்து 7 பேருக்கு போன் பண்ணேன் மாதாஜி. அதுல வந்து 4 பேர் வந்து இது பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு ஜென்ஸ், மீதி 4 பேர். ஒரு ஃபேமிலில மதர், கிராண்ட் மதர், கிராண்ட் டாட்டர், அப்படி 3 பேரும் வந்து சேர்ந்திருக்காங்க. வெரி நைஸ். ஹரி போல் 3 ஜெனரேஷன் கூட்டிட்டு வந்துட்டாங்க பத்மா மாதாஜி. ஆமாங்க. அவங்க சொன்னாங்க எங்க அம்மா இப்பவே ரெடியா இருக்காங்கன்னாங்க. அவங்க அம்மா வந்தாங்க. எவ்வளவு சந்தோஷம் இருக்கு. சி, வர்றாங்க வரலன்றது ஒரு சைட்ல விடுங்க, பட் பாயிண்ட் என்னன்னா நம்ம பண்றோம், உங்களுக்கு புரியுதுங்களா? சோ கிருஷ்ணருக்கு பண்ற எல்லா சேவையுமே வந்து அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ரைட்? அண்ட் மல்லிகா மாதாஜி சொன்னது நான் டோட்டலா நம்புவேன். அந்த டென்ஷன் எனக்கு என்னடி பிரபு சொன்னாரு, 7th சாப்டர் எடுக்கணும் எனக்கு பேக்கப் பண்ணாரு. அப்போ அப்படியே திக்குனாச்சு, எடுத்ததே இல்லை. அப்போ பிரபு என்னன்னா, என்னோட டீச்சர் சொன்னாங்க, நோ சொல்ல கத்துக்கோ, சான்ஸே இல்ல, உனக்கு சான்ஸ் இருக்கு, உன்னால முடியவே முடியாது அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், நோ சொல்றது எனக்கு 1 செகண்ட் தான், ஆனா பிரபு வந்து கேட்டிருக்காருன்னா அவர் நிஜமாவே ஒரு சுச்சுவேஷன்ல தானே இருக்கணும், இல்லைன்னா கேட்க மாட்டாருல்ல அப்படின்னு. இம்பாசிபிள், நான் பிரசன்டேஷன் அனுப்புறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, பட் உன்னால எடுக்கவே முடியாது, கண்டிப்பா முடியாது அப்படின்னு. அப்போ பிரபு கிட்ட பிரசன்டேஷன் வரலையா, நாங்க வரல பிரபு, எனக்கு இதுவும் சொல்ல முடியல, பர்பட் ஓபன் பண்ணு, கண்ணு முன்னாடி எல்லாம் வரும். அது வெரி ட்ரூ ஆக்சுவலி. டக்குன்னு ஓபன் பண்ணோடனே அது மல்லிகா மாதாஜி ஸ்லோவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நேற்று பயம் ஜாஸ்தி இருந்ததால அவங்களுக்கு ரியலைசேஷன் ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் தான் மண்டேலயே வரும். சோ அது வந்து ரொம்ப கனெக்ட் ஆவீங்க நீங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சு. அவங்க வந்து வித்தவுட் எனி ஃபியர் ஷி டன் வெரி வெல் மாதாஜி. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் இது பண்ணாங்க. மற்றபடி நல்லாவே சொன்னாங்க. நிறைய இதெல்லாம் சொல்லி ரெஃபரன்ஸ் எல்லாம் சொல்லி கொஞ்சம் அப்படி நல்லாவே லைவ்லியா இருந்தது. போர் அடிக்காது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு பிரபுஜி வந்து அவர் வந்துட்டாரு மாதாஜி. அவர் ஒய்ஃபுக்கு போன் பண்ண சொன்னாரு. ஒய்ஃபு என் பிள்ளைகளும் வருவாங்கம்மா, நீங்க நேரா போன் பண்ணுங்கன்ட்டு போன் பண்ணேன். அவங்க நேற்று வந்த மாதிரி தெரியல, எனக்கு மறுபடியும் கான்டாக்ட் பண்ணுங்க மாதாஜி. ஆனா சொல்லாத 2-3 பேர் கூட வந்திருக்காங்க.
நான் போன் பண்ணதுல மாதாஜி ஒரு கப்பிள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே டாக்டரா. அதனால எங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அதுல நான் கொஞ்ச நேரம் அவங்க கொஞ்ச நேரம் அட்டன் பண்ணுவாங்க. நான் 2-3 நாள்ல டிசைட் பண்ணி நாங்க சேர்ந்துக்கிறோம். 2 பேருமே டாக்டரும் போது 2 பேருமே ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்களாம். வெரி நைஸ், வெரி நைஸ், வெரி நைஸ். ஒர்க்கிங் தான் கொஞ்சம் தயங்குறாங்க மாதாஜி. டைம் கொஞ்சம் நீங்க போறீங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேரி ஆன். வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे राम हरे कृष्ण. प्रेमा माता जी as usual 4:45 நீங்க போய் ஸ்லோகம் ஆரம்பிங்க.